Dazller All Day Lip Color. Stunning shades at 200 rupees. Dazller Boundless Expressions. Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம். கடை திறக்கிறது இவ்ளோ ஈஸியா? சொந்த பிசினஸ் ஆரம்பிக்க இருக்கிற பிசினஸை டெவலப் பண்ண OneManShop ஒரு கடை வெறும் 1.5 லட்சம் தான். ஐபிசி மங்கை நேயர்களுக்கு வணக்கம். மழைக்காலம் வந்துருச்சு. இந்த மழைக்காலத்துல இருக்கிற காமனான பிரச்சனை என்னன்னு பார்த்தா எல்லா வீட்லயும் ஃபங்கஸ் ஸ்மெல் அடிக்கும். இந்த ஃபங்கஸ் ஸ்மெல் நம்மளோட சருமத்தை நிறைய பாதிக்குதுங்க. எப்படின்னா நம்ம யூஸ் பண்ற டவல்ல நம்ம போடுற பவுடர்ஸ் அண்ட் க்ரீம்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலயுமே ஃபங்கஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாயிடுங்க. இந்த வீட்ல இருக்கிற ஃபங்கஸை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அதே மாதிரி இந்த மழை காலத்துல மட்டுமே வர சில ஸ்கின் அலர்ஜிஸை நம்ம எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல முதல் விஷயமா, மழையில் நனைஞ்சிட்டீங்கன்னா வீட்டுக்கு வந்து உடனே உட்காராதீங்க. கையோட உங்களோட துணியெல்லாம் வாஷ் பண்ணிட்டு நீங்களும் நல்ல ஹாட் வாட்டர்ல குளிச்சுடுங்க. முடிஞ்சா தலைக்கும் குளிச்சுடுங்க. அதுக்கப்புறமா அடுப்புல கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அதுல கொஞ்சம் சுக்கு போட்டு வெல்லம் போட்டு சுக்கு டீயா குடிங்க. இதுக்கப்புறம் நீங்க வெளியே போகும்போது போட்டுட்டு இருந்த ட்ரெஸ், அதுக்கப்புறம் உங்களோட ஹேண்ட்பேக், உங்களோட ஹெல்மெட் எல்லாத்தையுமே தொடச்சி ட்ரையா ஒரு ஃபேனுக்கு கீழே காய வச்சிடுங்க. உங்க வீட்டுல அரோமா கேண்டில் ஏத்தி வைங்க. முக்கியமா உங்க செருப்பு ஸ்டாண்ட் பக்கத்துல அரோமா கேண்டில் கண்டிப்பா ஏத்தி வைக்கணும். இது மட்டும் இல்லாம உங்களோட கிச்சன், உங்களோட சிங்க், அதாவது தண்ணி இருக்கிற இடம் எல்லாத்துலயுமே சாம்பிராணி அடிக்கடி போடுங்க. இந்த சாம்பிராணி போடுறதுனால ஈரப்பசையில இருக்கிற ஃபங்கஸ் ஸ்மெல்லையும் அது இல்லாம பண்ணிடும். சரி, இப்போ மழைக்காலம்ல மட்டுமே சில ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வரும். அது என்னன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் தான். இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் மோஸ்ட்லி அண்டர் ஆர்ம்ஸ்ல, ஃபேஸ்ல, நெக்கு கீழெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. இது எதனாலனா மழையில இருந்து வீட்டுக்கு வந்ததும் அதை கிளீன் பண்ணாததுனால தான். நீங்க குளிச்சதுக்கு அப்புறமா உங்களோட ரெகுலர் மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ட்ரை டால்கம் பவுடர் இல்லைன்னா ஏதாவது ஆன்டிசெப்டிக் பவுடர் இருக்கும், அது கூட போடலாம். போட்டுட்டு லைட்டா டஸ்ட் பண்ணீங்கன்னா இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் உங்ககிட்ட நெருங்காது. ஃபேஸ்ல இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் பிம்பிளா வர வாய்ப்பு இருக்கு. அதாவது அன்வான்டா உங்களுக்கு பீரியட்ஸே இல்லாத டைம்ல எல்லாம் பிம்பிள்ஸ் வரும். இந்த மாதிரி பிம்பிள்ஸ்லாம் குட்டி குட்டியா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் வரும். இதுக்கு மஞ்சளும் ஹனியும் கலந்து கொஞ்சம் குழைச்சி அந்த பிம்பிள்ஸ் மேல வச்சீங்கன்னா ஒரு 2 நாள்ல இது போயிடும். அதே மாதிரி ஸ்டீம் நிறைய எடுக்கணும். ஸ்டீம் எடுக்கும் போது சில பேருக்கு முடி கொட்டுமோன்ற பயம் இருக்கும். ஸோ ஸ்டீம் எடுக்கும் போது மறக்காம ஒரு டவலால முடியை நல்லா கட்டிக்கோங்க. இப்போ அந்த ஸ்டீம் உங்க முடி மேல படாது. அதே மாதிரி முடியும் கொட்ட வாய்ப்பு இருக்காது. ஸோ இந்த மழை காலத்துல உங்க ஸ்கின்னையும் ஹெல்த்தையும் பத்திரமா பாத்துக்கோங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Dazller All Day Lip Color. Stunning shades at 200 rupees. Dazller Boundless Expressions. Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம். கடை திறக்கிறது இவ்ளோ ஈஸியா? சொந்த பிசினஸ் ஆரம்பிக்க இருக்கிற பிசினஸை டெவலப் பண்ண OneManShop ஒரு கடை வெறும் 1.5 லட்சம் தான். இது இவ்ளோ எக்ஸ்பென்சிவா கோல்ட் போட்டு போனா கூட காம்ப்ளிமெண்ட்ஸ் இல்ல. சில்வர் போட்ட உடனே டக்குன்னு இட் இஸ் அட்ராக்டிங் அப்படின்னு ஐ வாஸ் ஸ்டன்ட். சரி வாங்குவோமே அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுதான், அவுட் ஆஃப் கியூரியாசிட்டி. It is a Nagasu work, totally handmade. நம்ம ட்ரெடிஷ்னல் சவுத் இந்தியன் ஆச்சாரியங்களால செய்யப்படுறது. வெரி வெரி யூனிக் பிகாஸ் இட் டேக்ஸ் மந்த்ஸ் டு மேக் திஸ். லைக் ஒரு 2 to 3 months ஆகும் இந்த ஒரு பீஸ் பண்றதுக்கே. அதோட இன்ட்ரிகசியை நீங்க ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இதுல பாத்தீங்கன்னா அந்த யாழி எல்லாம் இருக்கும். யாழி, அதுக்கப்புறம் வந்து பீகாக்ஸ். அண்ட் இது வந்து இன்னும் இன்ட்ரிகேட் அண்ட் யூனிக். ஏன்னு கேட்டா பேங்கிள் இந்த கார்விங் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். பிகாஸ் இதெல்லாம் பீசஸ், பெண்டன்ஸ் கொஞ்சம் பரவாயில்லாம் பண்ணிடலாம். திஸ் இஸ் ஆல்சோ வெரி யூனிக் கலெக்ஷன் ஆஃப் மைண்ட். லைக் ஐ ஜஸ்ட் வாண்டட் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக, ஏதாவது ஸ்பூன் ஃபோக் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐ சம்ஹவ் காட் இந்த ஸ்பூன்ஸ் கிடச்ச உடனே ஸோ ஓகே லெட்டஸ் கம்மல் மாதிரி பண்ணலான்னு ஃபஸ்ட்டு யோசிச்சேன். ஐ தாட் இல்லை, இதை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா இட் இஸ் அ குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கும். யூ கேன் புட் அ பென் டிரைவ், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு காயின், இல்லை ஏதாவது அமுலெட், உங்களோட ஃபேவரட் திங் ஏதாவது நீங்கள் கேரி பண்ணணும், ஒரு ஃபேவரட் காயினோ ஏதோ ஒன்று. யூ ஹேவ் சம் சென்டிமெண்ட். ஒரு இன்டர்வியூக்கே போகிறீங்க நீங்கள், ஸோ இதை நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட உள்ளே போட்டுக்கலாம். பட் இட் இஸ் அ ரியல் ஆன்டிக். இது வந்து குஜராத், ராஜஸ்தான் அந்த சைட்லேருந்து வந்தது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா யூ கேன் ஓப்பன் திஸ் அப். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே உங்களுக்கு தேவையான எண்ணெய், ஆயிலோ, ஒரு விளக்கெண்ணையோ, தேங்காய் எண்ணெயோ எது வேணும்னாலும் உள்ளே போட்டுக்கலாம். ட்விஸ்ட் பண்ணி போட்டு பாருங்க, லைக் அந்த சைடு. அதுக்கு இதோட இல்லை நீங்கள் ஓப்பனே பண்ணலாம். You can open it up. Okay. So இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா உங்க கைக்கு ஏற்ற மாதிரி they call it hand cuff. இது பேரு